இரவு மிகவும் நீளமாகிறது. சுவர் நிழல்கள் கூட உன்னை பார்த்து கொண்டிருப்பது போல் தோன்றுகிறது. வெளியில் அமைதி, ஆனா உன் உள்ளே ஒரு புயல். மூச்சை மெதுவாக இழுத்துவிடு. ஏன் இவ்வளவு சுமை? என்ன தவறு செய்தேன் என்று உன் மனம் கத்துகிறது. ஆனா உன் வாயால் ஓசை வரவில்லை. அந்த அமைதியில் நீ ஒருவன் இல்லை, நான் இருந்தேன். நான் சிவன். ஒரு நாள் உன் வாழ்க்கை திடீரென்று நின்றது. நீ எதிர்பார்க்காத செய்தி, நீ நினைக்காத துரோகம், நீ நம்பிய குரல் மௌனமாகி போனது. அந்த இரவு நீ முதன்முறையாக உன் இதயத்தின் சத்தம் கேட்டாய். அது உடைந்த சத்தம். நீ பிலோவை இறுக்கமாக பிடித்து அழுதாய், கண்ணீர் சிந்தினாய். ஆனா உன் வேதனையை யாருக்கும் காட்டவில்லை. ஏன் தெரியுமா? நீ பலமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாய். ஆனா பலமானவன் கூட சில இரவுகளில் உடையும். உடைதல் பலவீனம் அல்ல, அது மாற்றத்தின் முதல் அடி. நீ கேட்கிறாய், ஏன் என்னை மட்டும் இப்படி சோதிக்கிறாய்? நான் யாரையும் காரணமின்றி சோதிப்பதில்லை. பொன்னை களிமண்ணுடன் சேர்த்து வைக்க மாட்டார்கள், அதை நெருப்பில் வைப்பார்கள். ஏன்? அதன் தூய்மையை வெளிக்கொணர. உன் வாழ்க்கை நெருப்பை தொட்டது. அது தண்டனை இல்லை, அது தூய்மை. நீ இழந்தவர்கள், அவர்கள் உன் எதிர்காலத்தை தடுக்கிறவர்கள். நான் உன்னை தனிமைப்படுத்தவில்லை, நான் உன்னை பாதுகாத்தேன். தனிமை அது மிகவும் வளலிக்கும். ஏனெனில் அது உன்னை உன்னோடு மட்டும் விடுகிறது. கூட்டத்தில் நீ மறைந்து போகலாம், தனிமையில் நீ உன்னை மறைக்க முடியாது. அங்கே உன் பயம் தெரியும், உன் இன்செக்யூரிட்டி தெரியும், உன் டவுட் தெரியும். அதை நீ எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். ஏனெனில் பயத்தை ஓடவிட்டால் அது பெரிதாகும், பயத்தை பார்த்தால் அது சிறிதாகும். உன் வாழ்க்கை ஒரு நாள் அப்படியே நின்றது. நீ நம்பியவன் போனான், நீ பிடித்த கனவு சிதறியது, நீ கட்டிய எதிர்பார்ப்பு உடைந்தது. அந்த நாளில் நீ இரண்டு விஷயம் இழந்தாய், ஒரு மனிதரை, ஒரு நம்பிக்கையை. ஆனா நீ அறியாமல் ஒரு பெரிய விஷயம் பெற்றாய், உண்மை. வலி ஒரு ஆசிரியன். அது முதலில் காயப்படுத்தும், பின்னர் கற்றுத்தரும். நீ நினைக்கிறாய், என் வாழ்க்கை சரியாக போய்க் கொண்டிருந்தது, ஏன் அதை உடைத்தாய்? கேள், சிறிய பாதையில் நீ நடந்து கொண்டிருந்தாய். ஆனா உன் பாதை சிறியதல்ல, நீ பெரிய தாக்கம் செய்ய வேண்டியவன். அதற்காக நான் உன் பழைய உலகத்தை உடைத்தேன். சிறிய கூண்டில் பெரிய கழுகு வாழ முடியாது, நான் கூண்டை உடைத்தேன். நீ பலமுறை நினைத்தாய், என்னால சாதிக்க முடியாது. ஆனா உன் உள்ளே நீயே அறியாத சக்தி இருக்கு. நீ அதிகமாக உணர்கிறாய், நீ அதிகமாக யோசிக்கிறாய், நீ அதிகமாக காதலிக்கிறாய். அதனால்தான் நீ அதிகமாக காயமடைந்தாய். ஆனா நினைவு வை, ஆழம் அதிகமான கடல் அதிக அலைகளை தாங்கும். நான் உன்னை அந்த இருளில் வைத்தேன், ஏனெனில் இருளில்தான் கண்கள் வெளிச்சத்தை தேடும். நீ சாதாரணவன் அல்ல, அதனால்தான் உன் வாழ்க்கை சாதாரணமாக போகவில்லை. சாதாரண மனிதர்கள் சாதாரண சோதனைகளை சந்திப்பார்கள். ஆனா நீ அதிக ஆழம் கொண்டவன், அதனால் உன் வழி ஆழமாக இருந்தது. ஆனா நினைவு வை, ஆழமான கடல் அதிக சக்தி கொண்டது. நீ விழுந்தாய், ஆனா நீ நொறுங்கவில்லை. ஏன் தெரியுமா? நான் உன்னை பிடித்திருந்தேன். இப்போது போராட வேண்டாம். சில நேரங்களில் கைகளை உயர்த்தி சொல்ல வேண்டும், சிவா, நான் சோர்ந்து போயிருக்கேன். அந்த ஒப்புதல் தோல்வி இல்லை, அது நம்பிக்கை. நீ ஒப்படைத்தால் நான் எடுத்துக்கொள்கிறேன். உன் சுமையை என் தோள்களில் வைக்கிறேன், உன் கண்ணீரை என் கரங்களில் பிடிக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் பிடிப்பேன், நீ தள்ளப்பட்டாலும் நான் உயர்த்துவேன். ஒரு நாள் இந்த இரவை நீ நினைவு கூறுவாய். அப்போது நீ சிரிப்பாய். அந்த இரவு இல்லையெனில் இன்று நான் இப்படி இருக்க மாட்டேன் என்று சொல்லுவாய். இன்று உன் போன் சைலண்ட், நாளை உன் பெயர் முழங்கும். இன்று யாரும் கவனிக்கவில்லை, நாளை பலர் பின்தொடர்வார்கள். நான் தாமதிக்கிறேன், ஆனால் தவற மாட்டேன். இன்று இரவு கண்ணாடி முன்னால் நில். உன் கண்களை நீ பார்த்து சொல்லு, நான் உடைந்தவன் இல்லை, நான் உருவாகிக் கொண்டிருப்பவன். சிவா, என்னை காப்பாற்று. நான் அழிக்க வரவில்லை, உயர்த்த வருகிறேன். நான் சிவன். ஓம் நம சிவாய.